பயபுள்ளைக்கு பேச்சு மூச்சு இருக்கான்னு தெரியலையே. இந்த இடையிலுக்கிற ஸ்டார்ட் ஆகுடாடே. என்ன தொங்கிருச்சு? பெட்ரோல் ஏதாச்சும் இருக்குதா இல்லையா? ஐயோ உலகமே தெரியுதே. பொறுமை சாமி, ஏர்லா காயிட போது பொறுமை. என்ன பொழப்புது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. பயபுள்ளைக்கு வேற நிரம்பிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரே அடியில் ஸ்டார்ட் ஆகிடுறா. ஓகேவா, ரெடி, ஸ்டார்ட் ஆகு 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 ஆகு. நீ இழுத்து கட்டம்புல நினைச்சேன். ஏர்லாக்கில் தான் கொண்டு விட போடுறேன். உனக்கு மூச்சை தான்டா காப்பாற்றணும். பயபுள்ளைக்கு உயிரை கொடுத்தாச்சு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.